திருச்செந்தூர் போயிருந்தேனப்பா, அங்க முருகன் இல்லையா? முருகன் எந்த போட்டேன்? கோச்சிட்டு போயிட்டானா? அதை நீ பார்க்கலையா? அதான் நானும் பழனிக்கு போனேன், கோச்சிட்டு பழனிக்கு போயிட்டானா? இந்தா அப்ப சிவன் உட்காந்துருக்கானா? சிவன் பக்கத்துல ஆத்தா பார்வதி இருக்கா? ஆமா. இவங்க கிட்ட ஒரு பழம் இருந்துச்சான். உலகத்தை யார் பஸ் சுத்தி வராங்களோ அவங்களுக்கு பழம்னு சொன்னாங்க. முருகன் என்ன பண்ணா, மயில் ஏறி சர்றன்னு போயிட்டானா உலகத்தை சுத்தத்துக்கு. பிள்ளையார் என்ன பண்ணா, அங்கனுக்குள்ளேயே அப்பனே அத்தனை சுற்றி வந்துட்டு பழம் எனக்கு சொல்லி வாங்கிட்டாங்க. முருகன் கோச்சிட்டு போயிட்டு பள்ளியில கோமரத்தை கட்டிட்டு குச்சியோட பள்ளியில போய் நின்ட்டானா. அதான் அவனை பார்த்து கேட்கலாம்னு போனேன். என்ன சொன்னேன்? இந்தப்பா உன்னை பத்தி ஊருக்குள்ள இப்படி பேசிக்கிறாங்களே என்னப்பான்னு கேட்டேன். அவன் பூரா கதையும் கேட்டுப்புட்டு ஊருக்குள்ள என்னை பத்தி அப்படியா பேசிக்கிறாங்க அப்படின்ட்டாப்பா. அப்புறம் ஊர் பையன் சொல்றான்னு நாம கேட்கலாமா?